ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வட்டக்கனால். இங்கேருந்து தான் நம்ம வந்து வெள்ளக்கவிக்கு ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாங்கள் கிளம்புறப்போ ஃபுல்லாக மிஸ்ட் ஃபார்ம் ஆகி பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரெக்கிங்னால ஒவ்வொருபடியாக யோசிச்சு காலை வச்சேன், கீழே உள்ளேருந்து எந்திரிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம மவுண்டன் வியூ, டால்ஃபின் ஹவுஸ், ஈகோ பாயிண்ட் இந்த மூணையும் கடந்த வெள்ளக்கவிக்கு போகிறோம். ஈகோ பாயிண்ட் வரைக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. எக்யூப்மெண்ட்ஸ் இந்த கடையில் தான் நம்ம ட்ரெக்கிங் பண்ணுறதுக்கு தேவையானது வாங்கிக்கணும். ஏன்னா வெள்ளக்கவி போகிற வரைக்கும் வேறு எந்த ஷாப்புமே கிடையாது. போகிற வழியில் குட்டி ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. அவங்க கொஞ்ச நேரம் நின்னாச்சு, சூப்பராக இருந்துச்சு அங்கே. இது வந்து பைன் ஃபாரஸ்ட். அங்கேயும் ஃபுல்லாக மிஸ்ட் கவர் ஆகி அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நேச்சர் லவர்ஸ்க்குலாம் இந்த பிளேஸ் செம்மையாக சூட் ஆகும். இப்படி தான் அப்பப்போ ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். இல்லைன்னா ட்ரெக்கிங் போர் அடிச்சிடும். ஃபன்னாக பேசிகிட்டே போனால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
டால்ஃபின் ஹவுஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் எக்கோ பாயிண்ட். இங்கேருந்து நம்ம ஏதோ கற்றுனா அது வந்து எக்கோ, அதாவது எதிரொலிக்கும். பட் ஆனால் அங்கே நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எதுவும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் கேம்ப் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்காங்க மேலே ஏறிட்டு. இதுக்கு மேலே நாங்கள் 2 பேர் மட்டும்தான் வெள்ளக்கவிக்கு ட்ரெக் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். ரோடும் போக போக ரொம்பவே ஸ்லோப்பாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பயம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி இந்த ரோட்டை பார்த்தாலே பயமா இருக்குன்ற மாதிரி என் நிலைமை. இவர் நீ மோட்டிவேட் பண்ணிட்டு உள்ள கூட்டிட்டு போயிட்டாரு. எப்படியோ அப்படி உள்ள என்னதான் இருக்க முடியும் சார்? ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பைத்தியக்காரங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, பயந்தா குழி. அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்கின்றானுங்க. எனக்கு என்னென்னமோலாம் தோணுச்சு. நம்ம போயிட்டு இருக்கப்ப சிங்கம் அப்படியே நம்ம மேல பாஞ்சு ஏதாவது பண்ணிருமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது சேஃபானதான். ஏன்னா இங்கே வாழ்கிற மக்கள்லாம் டவுனுக்கு அந்த மாதிரி கொடைக்கானல் அப்படின்னு போகணுன்னா இந்த வழியில தான் அவங்க ட்ரெக் பண்ணிட்டு போகணும் டெய்லியும். ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் வெயில் வேற வந்துருச்சு, ஃபுல்லாக ட்ரைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பாதை மாதிரி போகாமல் இருக்க இந்த பைப் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த பைப் கிராமத்து வரைக்கும் போகும். பட் 1 வே மாதிரி தான் இருக்கும், பாதை மாறதுக்கெலாம் சான்ஸே இல்லை. இது ஏலக்காய் தோட்டம். இது ஃபுல்லாகவே ஏலக்காய் தோட்டம். நான் இப்போ இறங்குறது மட்டும்தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அண்ட் ரிட்டர்ன் ஏறுறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு தான் நான் அத்தனை வாட்டி கேட்டேன், எங்கே கூட்டின்னு போறீங்க, எங்கே கூட்டின்னு போறீங்க? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது எங்களை மாதிரி கூட்டிட்டு சாவடிக்கிறதுக்கு? இப்படி தான் நானும் இவர்கிட்ட கேட்டேன், எங்கே கூட்டி போகிறீங்க, எங்கே கூட்டி போகிறீங்கன்னு. இவர் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி கூட்டி வந்துட்டாரு.
பைரவன் தாத்தா சூப்பராக கைட் பண்ணார், இங்கே கால் வைக்கணும் அங்கே கால் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுகாமல் போய் சேர்ந்தாச்சு. அவர் வந்து தான் கடவுள் மாதிரி ஒரு நம்பிக்கை கிடைச்சது. இவங்க குதிரைகளை திங்ஸ் ஏற்றிட்டு வர்றதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. போகலாம். இந்த பிளேஸ்லேருந்து செருப்பு எடுத்துடணும். ஏன்னா 24 எல்லைசாமி கோவில் இருக்குது. ஸோ அவங்க தெய்வமாக மதிக்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து செருப்பு இல்லாமல் வெறும் கால் நடந்து போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெள்ளக்கவிக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பை.